நாம இன்னைக்கு கருப்பட்டி காப்பி இல்ல சுக்கு காப்பி இல்ல பனவெல்ல காப்பி அப்படின்னு சொல்ற காஃபியை எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு நம்ம பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது எதுக்காக யூஸ் பண்றதுன்னு நான் சொல்றேன். கருப்பட்டி காப்பி நமக்கு சளி அதிகமா இருந்தாலோ இல்ல இருமல் ஜாஸ்தியா இருந்தாலோ தொண்டை புண்ணு இல்ல காய்ச்சல் இருக்க நேரத்திலயும் சளி உடம்புல இருந்து இறங்குறதுக்காக நம்ம குடிக்கிறது தான் இந்த கருப்பட்டி காப்பி. கருப்பட்டி காப்பி பண்ண தேவையான பொருட்கள் 2 கருப்பட்டி துண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சுக்கு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் காஃபி பவுடர், அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு, அப்புறம் கொஞ்சம் துளசி. துளசி பாத்தீங்கன்னா நீங்க எந்த துளசி வேணா எடுக்கலாம். நான் இங்க கிருஷ்ண துளசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா துளசி இலை இல்ல அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கிற காஞ்ச துளசி இலை கூட வாங்கி போட்டுக்கலாம். அப்புறம் கருப்பட்டி இல்லைன்னு ஃபீல் பண்றவங்க நீங்க வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா சுகர் கூட போட்டுக்கலாம், அதுவும் இல்லாத பட்சத்துல. சரிங்களா? அப்புறம் நான் இங்க 2.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் அளவுக்கு. 1 கிளாஸ் சுக்கு காப்பி உங்களுக்கு வேணும்னா, சுக்கு காப்பி இல்லைன்னா கருப்பட்டி காப்பி உங்களுக்கு வேணும்னா 1.25 கிளாஸ் தண்ணி ஊத்திக்கோங்க. நான் இங்க 2.5 கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். சோ 2 பேர் குடிக்கிற மாதிரி நான் இன்னைக்கு கருப்பட்டி காப்பி உங்களுக்கு செஞ்சு தரேன். இப்ப நாம ஒரு மிக்ஸி ஜார்ல இந்த மிளகு, மல்லித்தூள் இல்ல தனியாத்தூள், அப்புறம் இந்த சுக்கு ஒரு கல் வச்சு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஜீரகத்தை சேர்த்து மிக்சியில போட்டு லைட்டா ஒரு 2 சுத்துனா போதும். ஏன்னா ரொம்ப பொடியா இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப பொடியா இருந்துச்சுன்னா நீங்க குடிக்கும் போது அந்த தூளா வாயில ஒட்டும். அதனால ரொம்ப பொடியா பொடிக்க வேணாம், ஓரளவுக்கு லைட்டா பொடிச்சா போதும். எடுத்துக்கோங்க. இல்லன்னா ஏதாவது ஒரு பாத்திரம் கூட போதும். நான் இங்க மண்பானை எடுத்திருக்கேன். மண்பானையில நான் சொன்ன மாதிரி 2.5 கிளாஸ் தண்ணி ஊத்திக்கோங்க. அது கூடயே வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சுக்கோங்க. வெல்லத்துல மண் பொருட்கள் இருக்கும், அது இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம இது குடிக்கும் போது ஃபில்டர் பண்ணி தான் குடிப்போம், அதனால இது ப்ராப்ளம் கிடையாது. வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம பொடிச்சு வச்சிருக்க இந்த தூளை போட்டுடலாம். இந்த பாத்துக்கோங்க, இந்த மாதிரிதான் பொடிக்கணும், ரொம்ப தூளா பொடிக்க கூடாது. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கருப்பட்டி இல்ல பனவெல்லம் கரைய ஆரம்பிச்சாச்சு. இப்போ நீங்க என்ன பண்ணிருங்க, இந்த தூளை போட்டுடுங்க. அது கூடயே துளசி லீஃபையும் போட்டுருங்க. கொதிக்க ஆரம்பிக்கும் போது மேல பொங்கி வரும். அப்ப நீங்க என்ன பண்ணிருங்க, சிம்மில வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி 2.5 கப் தண்ணி 2 கப் தண்ணி ஆகுறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதனால சிம்மில வச்சு அப்படியே கொதிக்க விட்டுட்டே இருங்க. நமக்கே தெரியும் அது சுண்டி வர்றது வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும், கொதிக்க விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் கடைசியா என்ன பண்ணணும், நம்ம காஃபி பவுடர் போட்டுடலாம். பாருங்க நல்லா கொதிக்குது. கொதிக்க விட்டுட்டே இருங்க. சிம்மில வச்சு நல்லா கொதிக்கட்டும். சிம்மில வச்சு நல்லா கொதிச்சுட்டே இருக்கு. இந்த நேரத்துல ஒரு மூடி போட்டுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்னா, சிம்ல வைக்கிறதுனால பொங்காது. நீங்க ஹைல வச்சீங்கன்னா என்ன ஆகும்னா, நுரை வெளியே வந்துடும், அதோட ஹெல்த் எஃபெக்ட் எல்லாம் வெளியே வந்துடும். அதனால ஹைல வச்சு க்ளோஸ் பண்ணாதீங்க, சிம்ல வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வாவ், நல்ல ஸ்மெல் பாருங்க. சுக்கு காப்பியோட ஸ்மெல் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. திறக்கும் போதே நமக்கு தெரியும் அது நல்லா கொதிச்சிச்சு, அது சுண்ட வத்திச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். சோ 2 கிளாஸஸ் வரைக்கும் ஆனது மாதிரி இருக்கு. அங்க உள்ள பாத்தீங்கன்னா தெரியும், அந்த லேயர்ல பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சுண்டி இருக்கு அப்படின்னு தெரியுது பாருங்க. இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணிடுங்க, அந்த 1/2 டீஸ்பூன் காஃபி பவுடர் சொன்னல அத போட்டுருங்க. இப்போ ஹைல வச்சு ஓபன்ல நீங்க என்ன பண்ணிடுங்க, கொதிக்க விடுங்க. சோ கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சோ இப்போ நீங்க என்ன பண்ணிடுங்க, கொதிக்காச்சு, டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. சோ நம்ம இத ஜலிக்க போறோம். சூடா இருக்கும், பார்த்து ஊத்திக்கோங்க. ஊதி ஊத்திக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டா இருக்கும், கை சுட்டுரும்.
சோ ஜலிச்சாச்சு. இப்போ நம்ம இது ஒரு கிளாஸ்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அது நம்ம குடிச்சிடலாம். சோ நம்ம சுக்கு காப்பி, செம்ம டேஸ்டியான சுக்கு காப்பி ரெடி ஆயிடுச்சு. சோ கருப்பட்டி காப்பி தயாராயிடுச்சு. இந்த காஃபி கருப்பட்டி போட்டுதான் குடிக்கணும் அந்த மாதிரி எல்லாம் அவசியம் கிடையாது. சிலருக்கு இனிப்பு பிடிக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இனிப்பு இல்லாம கூட அந்த கருப்பட்டியோ வெல்லமோ சுகரோ எதுவும் போடாம நான் போடுற இன்கிரீடியன்ஸ் போட்டாலே உங்களுக்கு போட்டு அந்த தண்ணி குடிச்சா கூட சளி இறங்கும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த கருப்பட்டி நம்ம இதுல யூஸ் பண்றதே எதுக்குன்னா, நம்ம குடிக்கிற இந்த காஃபி கொஞ்சம் காரமா இருக்கு. சோ அந்த காரத்தை கம்மி பண்றதுக்காக தான் நம்ம இங்க கருப்பட்டி யூஸ் பண்றோம்.